ಎಲ್ಲನ ಗ್ರೌಂಡ್ ಹುಡ್ಕೊಂಡು For six years, I am the provincial champion. இந்த வருடம் நானே வென்று விட்டால் Good morning, sir. நம்ம எஜமானுடைய நடை அழக பாருடா. பணத்திலேயே படிச்சுட்டு அவர் ஏன் ஜெயிக்கிறது? இவன் யோகியனா இருந்தா தோத்து போகணும், அதுதான் நியாயம். முதலாளி ஆட்டமே ஆட்டம், பந்து பிஞ்சு போச்சு. மிஸ்டர் சேகருக்கு தான் உரியது. அவர் இந்த ஆடிய ஆட்டத்தை போல் நான் இதுவரை ஆடியதே இல்லை. மிஸ்டர் சேகர், ஓ பிரேமா, உனக்கு சேகரை தெரியுமா? ஏன் தெரியாது? ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தானே படிக்கிறாங்க. வா தம்பி, பங்களாவுக்கு போலாம். குதிரைக்கார பையன் கிட்ட பேசிக்கிட்டு நீங்கள் எல்லோரும் போங்க, நான் வருகிறேன். சேகர், நீ முதலில் ஆடிய ஆட்டத்திற்கும் பிறகு ஆடிய ஆட்டங்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? ஏன் அப்படி? முதல் ஆட்டத்துல நீங்க தோற்று போன உடனே உங்க முகத்தை நான் பார்த்தேன். மறுபடியும் கோபமா ராக்கெட்டை வீசி எரிஞ்சதையும் கவனிச்சேன். இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு இடையில தோல்வியை உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் உண்மைதான் சேகர், உண்மைதான். என்னிடம் கொஞ்சம் கூட பழகாத நீ என் மனதை எவ்வளவு எளிதாக புரிந்து கொண்டான். உண்மையிலேயே எனக்கு ஒரு சகோதரன் இருந்தால் கூட இப்படி விட்டு கொடுத்திருக்க மாட்டான். இனிமேல் நீதான் என் சகோதரன், வா என் வீட்டுக்கு போகலாம். லிசன் ஃபாலோஸ் லேடிஸ், என்னுடைய நண்பர் சேகர் இனிமே நம்ம வீட்டில தான் தங்க போறார். நிரந்தரமா எனக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறீங்களோ அதே மாதிரி என்னுடைய நண்பர் சேகருக்கும் மரியாதை கொடுக்கணும். இன்னையிலிருந்து நான் வேற, அவர் வேற இல்லை. தெரியுமா சேகர்? உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? நல்லா தெரியுமே. மேனேஜர், என்னுடைய ஷவர்னை சேகருக்கு கொடுத்துருங்க. உன்னுடைய அன்பையும் நட்பையும் பெறதுக்கு என்ன செய்தேன்? சென்னை சாட்டத்துல உன்னுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்ததுக்காக எங்கிட்ட இவ்வளவு வந்து செலுத்தணுமா? சேகர், டென்னிஸ் கோர்ட்ல எல்லாரும் என்ன பாராட்டினப்ப நான் வேற யாரையும் கவனிக்கல, உன் முகத்தை தான் பார்த்தேன். அந்த முகத்துல பொறாமை இல்லை, புன்னகை இருந்து. ஆனா அதே ஆட்டத்துல நீ ஜெயிச்சு நான் தோல்வி அடைஞ்சிருந்தேன். சேகர்,
என்னிடம் இல்லாத ஒரு உயர்ந்த பண்பு உன்னிடம் இருக்கிறது. அதனாலதான் நான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டேன். நான் ஏழ்மையிலேயே ஏமாற்றத்திலுமே வளர்ந்தேன். அதனால தோல்வியை பற்றி அவமானமோ பயமோ எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனா உன் விஷயமே வேற. வசதியான வெற்றியான சூழப்பட்ட நீ தோல்வியை கண்டு பயப்படுறது சகஜம்தான். ஆனால் சேகர், எவ்வளவு பணம் இருந்தேன், எவ்வளவு வசதி இருந்தேன், தன்னலமில்லாத அன்பை நான் கண்டதில்லை, தாய் அன்பை நான் அறிந்ததில்லை. என் தந்தை சதாசீட்டாட்டம், குதிரை பந்தயம், நைட் கிளப்ஸ் இப்படியே காலத்தை கழித்து விட்டார். மாதத்திற்கு ஒரு முறை கூட என்னை அவர் பார்ப்பது அறிவு. என்னை வளர்த்ததெல்லாம் சர்வன்ஸ், பட்லர்ஸ், குதிரைக்காரன், கூலிக்கு மாரடிக்கும் சுயநல கும்பல். என்ன இது? என்ன நடந்தது? நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா? I'm sorry. மூச்சடைக்கு கடலை மூழ்கி ஒரு முட்டை எடுத்து விட்டேன் என்று தீர்மானித்திருந்தேன். அந்த முட்டை நான் இழக்கப் போகிறேன் சேகர். சொல் சேகர். அந்த முட்டை மூச்சடக்கி மூழ்கி நீ எடுக்க வேண்டியதில்லை. அது உங்கள் குடும்ப சொத்து. நீ கட்டளையிடும் போது வர காத்திருக்கும் முத்து. ஆனால் என்ன ஆனால் நீயோ பணக்காரன். என்ன போல தன்மான உணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக உள்ளவன் பணக்காரரோட சேர்ந்து பழகிறது. துணிந்து கூறிய கத்தி முனைய நாக்கால் நக்குவது போல மறந்த நிலையில நாளைக்கு என்ன பணத்தாசு பிடிச்ச சுயநலக்காரன்னு நீயே சொல்றதுக்கு முன்னால நானே விளைவிக்கிறது நல்லது இல்லையா தியாகு? சேகர், I'm very sorry. I don't know how to. எனக்கு பேச தெரியாது. அதனால தான் வாய்த்தவரை குதிரைக்காரன் சொல்லிட்டேன். பிளீஸ் என்ன மன்னிச்சு சேகர். உன் சொந்த சகோதரன் மன்னிச்சது போல என்ன மன்னிச்சு. கோடி கோடியா பணம் இருக்கு சேகர், கோடி கோடியா பணம் இருக்கு. இருந்தாலும் நான் ஒரு பிச்சைக்காரன், தூய அன்புக்காக ஏங்கு பிச்சைக்காரன். அந்த அன்பு பிச்சை எனக்கு போட மறுக்காத சேகர். தியாகு, தயவு செய்து என்னை பத்தி தவறா நினைக்கிறார். நாம ரெண்டு பேரும் தூரத்து நண்பர்களாகவே இருப்போம். சேகர், நானும் ஒரு நண்பனோட வாழ முடியும், அவனை வாழ வைக்கவும் முடியுங்கிறத எனக்கே நான் நிரூபிக்கணும். அதுக்கு ஒரு சான்ஸ் கொடு. லுக்கியா, உனக்காக இல்லாவிட்டால் எனக்காக நீ இங்கே தங்க. சரி சொல் சேகர். சேகர், சரி சொல். சரித்யா, குட் பாய்.